ஷோ ஒரே தலைவலியா இருக்கு. எல்லா நாளும் நான் தான் சமைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளாவது நீங்க சமைக்கலாம்ல. நான் சமைக்கணும். ஆமா. எல்லா நாளும் நீ சமைக்க. ஆமா. நானும் சமைக்காண்டா நீனும் சமைக்காண்டா. ஹோட்டலுக்கு போகலாம். ஆர்டர் பண்ண எல்லா ஐட்டம் வந்தாச்சு. உங்க அப்பா அம்மா தான் காணல. என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கம்மா? அவங்களோட ஸ்பெஷல் டிஷ்ஷான மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி, பிக் ஷாட், ஃப்ரைட் ஷாட், பாபா ஷாட், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பாப்பி பிளேட்டர், பாப் ஷாட், டிராகன் சிக்கன், மலாய் டிக்கா, தந்தூரி டிக்கா, ரேப், ஹனி சிக்கன், பர்கர் கூட வாங்கியிருக்கேன். செம்ம டேஸ்ட். பசி பசி காதலிக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க போலாம். சாப்பாடா சாப்பிட்டாச்சு. போலாம் போலாம்.